Krishna devotees. Hare Krishna. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கஸ்தூரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीஸ், நம்ம பகவத்கீதை 18 நாட்கள் லெவல் 1 செஷன்ல 3 சாப்டர்ஸ் பார்த்திருக்கோம் இது வரைக்கும். இன்னைக்கு 4வது சாப்டர் ஞான யோகம், அதாவது அறிவின் யோகம். ஞானம் அப்படின்னாவே தெரியும் நம்மளுக்கு அறிவு அப்படின்ட்டு. இந்த யோகத்துல பகவான் இன்னைக்கு நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருவுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேத்து கர்மயோகம் அப்படிங்கிற சாப்டர் பார்த்தோம். அதுல ஒரு ரீகேப் நம்ம அதை ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். அர்ஜுனர் கேட்கிறார், துரத்தல் அல்லது செயல், இதில் ரெண்டுல எது சிறந்தது? எனக்கு குழப்பமா இருக்கு. துரத்தல் செயல்படுதல் இது ரெண்டும் எந்த விதத்துல அப்படின்னு கேட்கிறாரு. அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு அர்ஜுனர் அப்படின்னா, துரத்தல் அப்படின்னா எந்த செயல்களும் செய்யாம நான் பகவானுடைய நாமங்களை மட்டுமே ஜபித்து கொண்டு ஜபம் பண்ணிட்டு சன்னியாசியா போறது அப்படின்னு நினைச்சுட்டார். ஆனா ஆக்சுவலா பகவான் சொன்னது என்ன அப்படின்னா, நீ செயல்களின் பலன்களை துறந்து விடு. அந்த விளைவுகள் அப்பதான் உன்னை சேராது. அது பாவமோ புண்ணியமோ எனக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யும் போது அந்த செயல்களின் விளைவுகளை நீ அனுபவிக்க தேவை இருக்காது. அதுதான் துரத்தல். துரத்தல் அப்படிங்கிறது டிட்டாச்மெண்ட், அது மனசுல இருந்து வரணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நிஷ்காம கர்மம் யோகம்னா என்ன, ஞான யோகம்னா என்ன அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். கர்ம காண்டம் கர்ம யோகா ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம். அப்போ எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள். அப்போ ஒரு மன்னரோ ஒரு நாட்டின் தலைவரோ வேற யாராவது ஒரு லீடரோ நிறைய அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பின்பற்றுபவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவருக்கு அதுக்கு தகுந்த தகுதிகளை அவர் வளர்த்துக்கணும். அப்பதான் அதை பார்த்து அவருக்கு பின்னாடி வர்ற ஃபாலோவர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தகுதிகளையும் அவர்கள் வளர்த்துக் கொள்வார்கள் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். நமக்கு மிகப்பெரிய எதிரி யாரு, இகவயிரினம் யாரு அப்படின்னா நம்முடைய ஆசைகள் தான், நம்முடைய காமம் தான் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். சோ இது எல்லாமே 3rd சாப்டர்ல கர்மயோகத்துல பார்த்தோம். இன்னைக்கு ஞான யோகத்துல என்ன பார்க்க போறோம்? கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. சோ ஞானம்
அவரை பற்றின அறிவு என்ன அப்படின்னு பார்க்க போறோம். 1-10 வரைக்கும் அந்த வர்சஸ்ல பார்க்க போறோம். அதுல முக்கியமான சொற்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படிங்கிறது முக்கியமான சொல். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். அதாவது அனைத்து பாதைகள், எந்த பாதையா இருந்தாலும் சரி, நம்ம பார்த்தோம் 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அதாவது பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், அப்புறம் ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம். இந்த 4மே அத்தன்டிக்கான சம்பிரதாயங்கள். இந்த 4னுடைய நோக்கமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மனித பிறவி எடுத்ததனுடைய நோக்கமே பகவானுக்கு நம்ம ஒரு சர்வெண்டா இருக்கிறது, அவருக்கு சேவகனாக இருப்பது, சேவகனாக இருந்து பக்தி தொண்டு செய்து பகவானை சென்று அடைவது. இதுதான் குறிக்கோள். சோ இந்த நாளில எதை வேணா நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா 4மே அத்தன்டிக்கானது. பகவான் எப்படி நதிகள் கடலை சென்று சேர்க்கிறதோ, இந்த 4 இந்த குறிக்கோள் எல்லாமே பகவானை சென்று அடைவதாகவே இருக்கிறது. அப்ப வர்ணாசிரம அமைப்பு அப்படிங்கறத பகவான் மனிதர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஒரு மிருக நிலையில் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கல்ச்சர் இல்லாம இருந்தது. அப்போ பகவான் அந்த சமுதாயத்தை 4 வர்ணமாகவும் 4 ஆசிரமாகவும் உருவாக்கி, இவங்களுக்கு இதெல்லாம் கடமை அப்படின்னு பிரிச்சு இது பண்ணினார். அது பிறப்பின் அடிப்படையில் அவர் செய்யவே இல்லை. அதை நம்ம தப்பா புரிஞ்சுட்டு பகவத்கீதையவே தப்புங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப தப்பு. அவர் பிறப்பின் அடிப்படையில் அவர் செய்யவே இல்லை. அவர் எதனால அப்படின்னா, நம்ம செய்கின்ற கர்மங்களினால, நம்ம செய்கின்ற அந்த நம்மளுடைய அந்த சுபாவத்தினாலதான் அந்த அந்த மாதிரி ஒரு அமைப்பை பிரிவினையை ஏற்படுத்தினார். அவர் பிறப்பின் அடிப்படையில் ஏற்படுத்தவில்லை அப்படிங்கறத நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கர்மயோகம். அதாவது பகவான் சம்பந்தப்படுத்தி நம்ம செய்கின்ற கர்மங்களை எல்லாம் பகவான் சம்பந்தப்படுத்தி எப்படி செய்வது, கர்மத்தை எப்படி கர்ம யோகமாக செய்வது. கர்மணோக்யபி போத்தவ்யம் அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். சோ நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றோம் இல்லையா, அதுதான் நம்மளுக்கு நம்மளுடைய அந்த ஞானத்தை அபிவிருத்தி செய்து தரக்கூடியது. ஞான யக்ன பரந்தவ அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். ஆழ்நிலை அப்படின்னா ஞானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தியும் பகவான் 34 42 ஸ்லோகம் வரைக்கும் சொல்றார். இல்ல முக்கியமான வார்த்தை தத்வித்தி பிரணிபாதேன அப்படிங்கிறது. இப்போ நம்ம பகவத்கீதையினுடைய வரலாறு, எப்படி பகவத்கீதை தோன்றியது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படி. ओम श्री परमात्मने नमः। अथ चतुर्थोऽध्यायः ज्ञानकर्म संन्यास योगः। श्री भगवान् उवाच इमं विवस्वते योगं प्रोक्तवानहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनु इक्ष्वागवे ब्रवीत्। हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. இங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதை முறையே உபதேசித்தனர் அப்படிங்கிறாரு. சோ பகவத்கீதை அப்படிங்கிறது யோக விஞ்ஞானம். அத ஃபர்ஸ்ட் பகவான் யாருக்கு சொன்னார்? நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் அர்ஜுனருக்கு தான் குருச்சேத்திர போர் நடக்கும் போது பகவான் பகவத்கீதையை சொன்னார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பகவானே சொல்றார், இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். சூரிய தேவன் விவஸ்வான். அப்போ சூரிய தேவன் அப்படிங்கிறது அவருடைய ஒரு போஸ்ட், விவஸ்வான் அப்படிங்கிறது அவருடைய பெயர். சோ சூரிய தேவன் அவருக்கு நான் ஃபர்ஸ்ட் உபதேசித்தேன். அவர் அதுக்கப்புறம் என்ன பண்றார் அப்படின்னா, அப்படி பரம்பரையா வருது பாருங்க. அந்த யோக விஞ்ஞானத்தை விவஸ்வான் தன்னுடைய பிள்ளையான மனுவுக்கு, அவர்தான் மனித குலத்தினுடைய ஃபர்ஸ்ட் தோன்றியவர், அதனால மனுவுக்கு போதித்தார். மனு என்ன பண்ணினார் அப்படின்னா இஷ்வாகு மன்னருக்கு போதித்தார். சோ இப்போ இஷ்வாகு மன்னர் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒருத்தர் ஞாபகம் வந்திருக்கணும். யார் அப்படின்னா ராமச்சந்திர மகாபிரபு. ஸ்ரீராமர் பிறந்த குலம் இஷ்வாகு குலம். சோ அந்த குலத்திலே தோன்றிய அந்த மன்னருக்கு
இந்த உபதேசத்தை வந்து கொடுத்தார் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் கீதையினுடைய வரலாறு. சோ இந்த கீதையினுடைய வரலாறு இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இது நம்மளுக்கு இங்க பூமிக்கு வர்றதுக்கு தான் வந்து 5000 வருடங்கள் ஆனது. ஆனா இதற்கும் முன்பே எத்தனையோ மில்லியன் இயர்ஸ்க்கு முன்பே வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து பகவான் வந்து சூரிய தேவனுக்கு வந்து இதை போதித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு புதிய விஷயத்தை வந்து நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுவேதான் தொடருது. சோ அதுக்கப்புறமா என்ன ஆகுது? சூரியன் தேவனுக்கு உபதேசித்தார். சூரிய தேவன் மனுவுக்கு உபதேசித்தார். அவர் யார்? மனித குலத்தின் தந்தை. மனு என்ன பண்ணினார்? இஷ்வாகு மன்னருக்கு அதை போதித்தார். அப்படி பரம்பரையா வந்துட்டே இருக்குது. இப்போ அடுத்து யாருக்கு போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. एवं परंपरा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकालेने महता योगो नष्ट परन्दभ. हरे कृष्ण माताजी. உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனித மன்னர்களால் உணரப்பட்டது. அப்போ சங்கிலி தொடர் மாறி ஒருத்தருக்கு இன்னொருத்தர் சொல்றாங்க, இன்னொருத்தருக்கு சொல்றாங்க, தன்னுடைய சீடருக்கு. அப்படியே வந்து பரம்பரையா வந்துட்டே இருக்கும்போது கடைசியில மன்னர்களுக்கு, இஷ்வாகு மன்னர், சோ மன்னருக்கு வந்து சேர்ந்துருச்சு. அப்போ காலப்போக்கில என்னாச்சு அப்படின்னா இந்த விஞ்ஞானம் வந்து மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. மறைந்து விட்டதுன்னு சொல்லல, மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது கொஞ்ச நாள் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அந்த சங்கிலி தொடர் எங்கேயும் அறுபடல, எங்கேயும் மறைந்து போனது அப்படின்னு இங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். கொஞ்ச நாள் அது எங்கேயும் மறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த 4 வகையான சம்பிரதாயங்கள். சோ பிரம்ம சம்பிரதாயம், இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதருடைய சம்பிரதாயம். அதுல இருக்கிற முக்கியமான குரு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்வாச்சாரியார். அடுத்தது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம். இந்த ஸ்ரீ சம்பிரதாயத்துல முக்கியமான குரு வந்து ராமானுஜாச்சாரியார். அடுத்தது வந்து ருத்ர சம்பிரதாயம். ருத்ர சம்பிரதாயத்துல முக்கியமான குரு வந்து விஷ்ணு சுவாமிகள். அடுத்தது வந்து சனத்குமாரர். இவங்க யாருன்னா பிரம்மாவினுடைய 4 புதல்வர்கள். இந்த பிரம்மா இந்த குமார சம்பிரதாயத்துல முக்கியமான ஆச்சாரியார் யார் அப்படின்னா நிம்பார்க்காச்சாரியார். சோ இது 4மே வந்து அத்தன்டிக்கான சம்பிரதாயங்கள். இது எப்படி வருது அப்படின்னா ஒரு மேலிருந்து ஒரு கிருஷ்ணர் கிட்ட இருந்து நாரதருக்கு, பிரம்மாவுக்கு, பிரம்மாவிலிருந்து நாரதருக்கு, அப்புறம் படிப்படியா குருமார்கள் வழியாக இப்ப வந்து இந்த பிரம்ம சம்பிரதாயம் இங்க வந்து இருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் வந்து 32வது ஆச்சாரியராக இருக்கிறார். அதே மாதிரிதான் இந்த சம்பிரதாயங்களுக்கும் வந்து முக்கியமான ஆச்சாரியர்கள் இருக்கிறார்கள். இந்த 4 சம்பிரதாயத்தினுடைய குறிக்கோளும் பகவானை சென்று அடைவதுதான். அப்போ இங்க வந்து அர்ஜுனருக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் நீங்களும் சம வயது உடையவர்கள், 2 பேருமே சேம் ஏஜ். அப்போ சூரிய தேவன் அப்படிங்கிறவர் ரொம்ப பழமையானவர், வயதானவர். அவருக்கு வந்து நீங்க எப்படி போய் இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து சொல்லி தந்திருக்க முடியும், உபதேசித்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. சோ அததான் வந்து இப்போ வந்து கேட்க போறார். அதுக்கு முன்னாடி பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர். படிங்க மாதாஜி. श्री भगवान उवाच बहुनी मे व्यदितानि जन्मानि दवसार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்கச் செய்பவனே, அது உன்னால் முடியாது. சோ ஒரு கொஸ்டினை வந்து அர்ஜுனர் வந்து வச்சிருக்கிறார். அதுக்கு வந்து பகவான் சொல்றார், நீயும் நானும் நிறைய பிறவிகள் எடுத்து வந்திருக்கிறோம். அதையெல்லாம் நான் ஞாபகம் வச்சிருக்க முடியும். ஏன்னா பகவான் எப்படிப்பட்டவர்? ஆன்மீகமானவர். நம்ம எல்லாம் எப்படிப்பட்டவங்க? பௌதீகமானவர்கள். அதனால பகவானுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும், நமக்கு எல்லாமே மறந்துரும்.
போன பிறவியில நம்ம என்னவா இருந்தோம் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா பகவானுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. அதனால நான் நினைவு வைத்துக் கொண்டிருக்கிறேன், ஆனா நீ நினைவு வைத்திருக்க முடியாது. அதனால எதிரிகளை தவிக்க செய்பவனே அப்படிங்கிறாரு, புகழ்ந்து பேசுறாரு அர்ஜுனர் பகவான். உன்னால் அது முடியாது. ஏன்னா ராம லட்சுமணராக பிறந்திருக்கிறார், நரநாராயணராக பிறந்திருக்கிறாங்க 2 பேருமே. இப்படி பற்பல பிறவிகள் வந்து 2 பேருமே ஒன்னாவே பிறந்திருக்கிறாங்க. இப்போ அர்ஜுனரால அத வந்து ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியல. அதனால நீ இதையெல்லாம் மறந்து போயிட்ட அப்படின்னு வந்து அர்ஜுனருக்கு எடுத்து சொல்றார். இப்போ நம்ம இங்க ஒரு ஸ்லைடு பாக்குறோம். இது எதை சுட்டி காட்டுகிறது அப்படின்னா, பிரம்மாவினுடைய ஆயுள் பற்றி சொல்லுகிறது. நமக்கு நல்லா தெரியும் 4 யுகங்கள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் யுகம் வந்து சத்திய யுகம், அடுத்தது திரேதா யுகம், அடுத்தது துவாபர யுகம், 4வது கலியுகம். இந்த கலியுகத்துலதான் நம்ம இருக்கிறோம். இந்த கலியுகத்துல வந்து 5000 சொச்ச வருடங்கள் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் மீதி உள்ள வருடங்கள் இருக்கிறது. இந்த கலியுகத்தினுடைய ஆயுள் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 4,32,000 ஆண்டுகள். சோ அதுக்கு முன்னாடி துவாபர யுகம் முடிஞ்சிருச்சு. அதனுடைய ஆயுள் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 மடங்கு, கலியுகத்தை போல 2 மடங்கு. அப்ப 4,32,000 இன்டு 2 அப்படின்னு போட்டீங்கன்னா அதுதான் துவாபர யுகத்தினுடைய ஆயுட்காலம். அதுக்கும் முன்னாடி யுகம் திரேதா யுகம். இதனுடைய ஆயுட்காலம் என்ன அப்படின்னா 4,32,000 இன்டு 3 அப்படின்னு போட்டீங்கன்னா அதுதான் திரேதா யுகத்தினுடைய ஆயுட்காலம். அதுக்கும் முன்னாடி இருக்கிற சத்திய யுகம், இதனுடைய ஆயுட்காலம் 4,32,000 ஆண்டுகள் இன்டு 4. அதாவது இது 1 மடங்கு, இது 2 மடங்கு, இது 3 மடங்கு, இது 4 மடங்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்லுறேன். கலியுகத்தின் ஆயுட்காலம் 4,32,000 ஆண்டுகள், அதனுடைய 2 மடங்கு துவாபர யுகம், அதனுடைய 3 மடங்கு திரேதா யுகம், அதனுடைய 4 மடங்கு சத்திய யுகம். இந்த 4,32,000 ஆண்டுகள்ல கொஞ்சமே தான் நம்ம கடந்து வந்திருக்கோம். அதாவது 5000 சொச்ச வருடங்கள். சோ இன்னும் கலியுகம் முத்து போக போக அக்கிரமங்கள், அநியாயங்கள் நிறைய தலைவிரித்து ஆடும். சோ இப்ப இருக்கிறதையே நம்ம பார்த்து வாயடைச்சு போயிருக்கிறோம். இன்னும் வரப்போற அந்த கடைசி அந்த இந்த ஆயுட்காலம் முடியறதுக்குள்ள என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கறது நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த ஒரு சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, இந்த சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த 4 யுகங்களும் வந்து ஒரு சைக்கிள் சேர்ந்தது. 4 யுகங்கள் சேர்ந்தது வந்து ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்றோம். 4 யுகங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஒரு திவ்ய யுகம். 4 யுகங்கள் சேர்ந்தது. சோ அதே மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது அப்படின்னா அது வந்து ஒரு மண்வந்திரம் அப்படின்னு சொல்றோம். ஒரு மண்வந்திரம். 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம், 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மண்வந்திரம். சோ இப்போ உங்களுக்கு இதுல எதுவும் குழப்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது கல்பம். கல்பம் அப்படின்னா 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம். எப்படி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்திரமோ 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம். அப்போ ஒரு பிரம்மாவினுடைய ஆயுள் அப்படிங்கிறது டே அண்ட் நைட். நம்மளுக்கு ஒரு டே அண்ட் நைட் இருக்கு பாத்தீங்களா. 2 கல்பங்கள் சேர்ந்தது பிரம்மாவினுடைய ஒரு பகலும் ஒரு இரவும். நம்மளுடைய பகல் இரவு மாதிரி கிடையாது. அவருடைய பகல் வந்து ரொம்ப மில்லியன் வருடங்கள் நீண்டது. அடுத்து அவருடைய இரவும் வந்து மில்லியன் வருடங்கள் நீண்டது. அதை நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். அப்போ நம்ம மனித வாழ்க்கையில கணக்கு போட்டோம் அப்படின்னா பிரம்மாவினுடைய
2 கல்பங்கள், அதாவது ஒரு நாள், ஒரு பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது எத்தனை பில்லியன் இயர்ஸ் தெரியுமா? 8.64 பில்லியன் ஹியூமன் இயர்ஸ் தான் பிரம்மாவினுடைய ஒரு பகலும் ஒரு இரவும், அதாவது ஒரு நாள் அப்படிங்கறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ அந்த மாதிரி அவருடைய ஆயுளை கணக்கு போட்டோம் அப்படின்னா 311.04 ட்ரில்லியன் ஹியூமன் இயர்ஸ் தான் அவருடைய ஆயுட்காலம். நம்மளுக்கு எப்படி மனிதர்களுக்கு 100 ஆண்டுகள்னு சொல்றோம் பாத்தீங்களா ஆயுட்காலம், அந்த மாதிரி பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் 311 சொச்சம் ட்ரில்லியன் ஹியூமன் இயர்ஸ். இது உங்களுக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கும், பட் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு கணக்கு தான், எல்லாமே ஒரு மேத்தமெட்டிக்ஸ் தான். நீங்க அதை பத்தி ஒண்ணும் கூட கவலைப்பட்டுக்க வேண்டாம். இங்க பாருங்க, கலியுகத்துல வந்து எத்தனை வருடங்கள் முடிஞ்சிருக்கிறது அப்படின்னா 5117 வருடங்கள் முடிஞ்சிருக்கிறது. அப்போ மனு பிறப்பதற்கு முன்பே கீதை இறைவன் தனது சீடரான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். ஃபர்ஸ்ட் யார்கிட்ட பேசினார்? விவஸ்வான் கிட்ட. அப்ப மனு பிறந்து கூட இருக்கல. அப்போ கீதை வந்து எத்தனை வருஷங்களுக்கு, விவஸ்வானுக்கு எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி சொன்னார் அப்படின்னு கேட்பாங்க உங்களுக்கு அந்த குவிஸ்ல. அப்போ கீதை வந்து விவஸ்வானுக்கு சொல்லப்பட்டது 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு விஷயம் நம்மளுக்கு இதுல முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமிக்கு வந்து விவஸ்வானுக்கு சொல்லப்பட்டு 120 மில்லியன் வருடங்கள் ஆயிடுச்சு. கீதை பூமிக்கு வந்து அர்ஜுனனுக்கு குருச்சேத்திர போர்க்களத்துல சொல்லப்பட்டது பாத்தீங்களா? அப்போ பூமிக்கு வந்தது எப்போ? அப்போ அர்ஜுனருக்கு சொல்லப்பட்டது வந்து 5000 வருடங்களுக்கு முன்பு. ஆனா இஷ்வாகு மன்னருக்கு எப்ப சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியும் கேட்கலாம், இல்லைன்னா பூமிக்கு வந்து எவ்வளவு வருடங்கள் ஆனதுன்னு கேட்டா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அப்படிங்கிறதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப இங்க பாருங்க, பிரம்மாவினுடைய ஒரு நொடி அப்படிங்கிறதே வந்து 1,00,000 ஆண்டுகள். அவருடைய ஒரு நொடி, அதாவது ஒரு நொடி அப்படிங்கிறது என்ன? கண்ணிமைக்கும் நேரம் இல்லைங்களா? ஒரு நொடி, கை சொடுக்கும் நேரம், அதுவே வந்து 1,00,000 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருடைய ஒரு நிமிடம் அப்படின்னு கேட்டா இன்டூ 60 இல்லைங்களா? அப்போ இது இன்டூ 60 போட்டீங்கன்னா அவருடைய ஆண்டுகள். அவருடைய ஒரு நாள் பாருங்க இவ்வளோ. நம்மனால இத வந்து சரியா நம்பரை சொல்லக்கூட முடியல. சோ அதுதான் வந்து அவ்வளவு நீண்ட ஆயுட்காலம் உடையவர் பிரம்மா அப்படிங்கிறது தான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, கிருஷ்ணர் வந்து தோன்றுகிறார். ஏன் தோன்றுகிறார்? எவ்வாறு தோன்றுகிறார்? எதற்காக தோன்றுகிறார் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். சோ இங்க வந்து பகவானுடைய பிறப்பு வந்து ரொம்ப விசேஷத்தன்மை வாய்ந்தது. சோ எப்படிப்பட்டது அந்த விசேஷத்தன்மை? அவர் வந்து பார்ப்பதற்கு வந்து எப்படி இருக்கிறார்? ஒரு சாதாரண மனிதரை போல தோன்றுகிறார். சோ அவர் பற்பல பிறவிகளை எல்லாம் நினைவு வைத்துக் கொண்டிருக்கிறார். அது நம்மளால முடியவே முடியாது. நம்மளால வந்து சில மணி நேரத்துக்கு முன்னாடி, சில நாட்களுக்கு முன்னாடி, ஓகே நேத்து வந்து நேத்து 5 மணிக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க, நான் 5 மணிக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஓகே நேத்து நீ காலையிலயோ முந்தா நேத்தோ என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டா கூட நம்மளால கரெக்டா சொல்ல முடியறது கிடையாது. சோ அதனால நமக்கு வந்து மறதி அப்படிங்கிறது இருக்குது. ஆனா பகவானுக்கு அது கிடையாது. சோ இதெல்லாமே அவருடைய விசேஷ பிறப்பின் தன்மைகள். சோ பகவான் இந்த பூமியில் தோன்றும் போது அவர் சாதாரண ஜீவாத்மா தோன்றுவது போல தோன்றினாலும் அவருக்கு வந்து குழந்தை பருவம், அதுக்கு அடுத்து சிறுவன், அடுத்தது வந்து இளைஞர் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் கிடையாது. அவர் என்னைக்குமே வந்து நவயவ்வனமாவே இருப்பார். அவருக்கு குருச்சேத்திர போர்க்களத்துல போர் நடந்து கொண்டிருக்கும் போது அவருக்கு வந்து 125 வருடங்கள். சோ
அவரை பார்த்தா யாராவது அவ்வளவு வயசானவர் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் என்றென்றைக்கும் இளமையாக இருக்கக்கூடியவர். ஏன்னா அவருடைய உடல் வந்து ஆன்மீகமானது. அதுக்கு வந்து எப்பவுமே வந்து அந்த முதிர்ச்சி அடைகிற அந்த விஷயங்கள் எல்லாம் பகவானுடைய உடலுக்கு கிடையாது. அதெல்லாம் பௌதீகமான நம்முடைய உடலுக்கு தான் நடக்கும். சோ அந்த ஸ்டேஜஸ் எல்லாம் இல்லாதவர். சோ அவருக்கு வந்து குருச்சேத்திர போர் நடக்கும்போது அவருக்கு ஆயிரக்கணக்கான பேர குழந்தைகள் வேற இருந்தாங்க. ஒரு 25 வயது கட்டிலங்காளையாகவே வந்து அவர் காட்சியளித்தார். ஏதாவது ஒரு பிக்சர்ல பகவான வந்து நீங்க வயசானவரா பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியவே முடியாது. நம்ம அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. சோ இது எல்லாமே கடவுளான ஸ்ரீகிருஷ்ணருக்கு மட்டுமே சாத்தியம், நமக்கு இல்லை. சோ பகவான் வந்து நித்தியமானவர், நிரந்தரமானவர். சூரியன் எப்படி ஒரு ஒரு இடத்துல உதிக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் காட்சி தருகிறது, அப்புறம் சாயந்தரம் மறைஞ்சு போயிடுது, அப்புறம் மறுபடியும் காலையில் வந்து உதிக்கிறது, அஸ்தமித்து விடுகிறது. சோ அப்போ சூரியன் அப்படிங்கிறவர் எப்பவுமே ஒரு நிலையிலேயே இருக்கிறார். பூமி சுழல்வதாலேயே அது வந்து தோன்றுவது போலவும் மறைவது போலவும் ஒரு காட்சி நம்மளுக்கு தெரிகிறது. அதே மாதிரிதான் பகவான் வந்து என்னைக்குமே இருக்கிறார். அவர் வந்து பிறப்பதும் இல்லை, அவருக்கு வந்து முடிவும் அப்படிங்கிறது கிடையாது. அவர் நித்தியமானவர், நிரந்தரமானவர் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। अजोऽपि सन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वामधिष्ठाय सम्भवाम्यात्ममायया। हरे कृष्ण माताजी। நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். சோ பகவான் வந்து ஒரு தாயின் கர்ப்பத்திலே வைக்கப்படுகிறவர் கிடையாது. அந்த மாதிரி அவர் பிறக்கிறவர் கிடையாது. சோ அவர் என்னைக்குமே இருக்கிறார். அவர் அதனால பிறப்பற்றவர். தேவகியின் அந்த சிறைச்சாலையிலே வந்து தேவகியினுடைய அந்த வயிற்றிலே வந்து அவர் கர்ப்பமாக இருந்தது யார் அப்படின்னா யோகமாயா. ஆனா பகவான் வந்து கர்ப்பத்திலே வைக்கப்பட்டு பிறக்கவில்லை. அது நம்ம வச்சுக்கணும். அவர் வந்து தோன்றினார். எப்படி தோன்றினார்? இங்க பிக்சர்ல போட்டிருக்கு பாருங்க. நாராயணராக தோன்றினார். சதுர்புஜங்களோட, சங்கு சக்கரம் கதா ஹஸ்தத்தோட அந்த சதுர்புஜத்துல அந்த மாதிரி நாராயணராக தோன்றினார். அப்போ தேவகி வந்து வேண்டாங்க, வேணாம்ப்பா, இப்படி வேண்டாம், கம்சன் வந்து பார்த்தான்னா உன்னை அழித்து விடுவான், நீ ஒரு சாதாரண குழந்தை மாதிரி வா அப்படிங்கிறாங்க. உடனே பகவான் என்ன பண்ணிட்டார்? சாதாரண குழந்தையா, இங்க பாருங்க, சின்ன குழந்தையா கிருஷ்ணர் மாதிரி அந்த மாதிரி வந்துட்டார். சோ அவர் வந்து ஒரு கர்ப்பத்திலே வைக்கப்பட்டு பிறப்பது கிடையாது. அவர் என்றைக்குமே இருக்கக்கூடியவர். இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் படைத்து காத்து அழிப்பவர் அவர். சோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர். அவருக்கு வந்து பிறப்பு கிடையாது. எப்பவுமே அவர் வந்து நிரந்தரமானவர், நித்தியமானவர். சோ அவருடைய உடல் எப்படிப்பட்டது? அழிவற்றது, எதாலும் அழிக்க முடியாதது, ஆன்மீகமானது. எல்லாருக்கும், உயிர்வாளிகள் அனைவருக்கும் யார் வந்து பகவான், அவர்தான் வந்து இறைவனாக இருக்கிறார். எல்லாருடைய மனதிலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். சோ ஒவ்வொரு யுகத்திலும் வந்து அவர் தோன்றுகிறார். ஏன் தோன்றுகிறார் அப்படின்னு பின்னாடி நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? படிங்க மாதாஜி. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. हरे कृष्ण माताजी। डिवोटीஸ் ஒரே நிமிஷம் சாட்ல இப்ப நான் வந்து அட்டெண்டன்ஸ் லிங்க் போஸ்ட் பண்ணிடுறேன். டிவோட்டிஸ் கொஞ்சம் அது மட்டும் நீங்க அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்போது தோன்றினார்? யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத. எப்போதெல்லாம், எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, பரதகுல தோன்றலே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறார். எப்போ வந்து தர்மத்திற்கு ஒரு சீர்குலைவு ஏற்படுகிறதோ, அதர்மம் தலை தூக்குகிறதோ, அப்ப வந்து நான் வந்து என்னுடைய பக்தர்களை காப்பதற்காக நான் வர்றேன் அப்படிங்கிறார். சோ
யதா யதாகி தர்மஸ்ய, எங்கெல்லாம் எப்போதெல்லாம் தர்மம் சீர்குலைகிறதோ அப்போது. இங்க பாருங்க, தேவகி வந்து கல்யாணமாகி தன்னுடைய கணவர் வீட்டுக்கு போகும்போது கம்சன் தான் வந்து தேரோட்டிட்டு போறார். ஆனா தேரோட்டிட்டு போற வழியில ஒரு அசரீரி கேக்குது கம்சனுக்கு. என்ன, தேவகியின் வயிற்றில் பிறக்கக்கூடிய 8வது பிள்ளையினாலே உனக்கு இறப்பு ஏற்படும் அப்படின்னு. உடனே என்ன பண்றார், தலைமுடியை, தன்னுடைய தங்கையினுடைய தலைமுடியை பிடித்து இழுத்து வாளால் அவளை கொல்ல பாக்குறான். சோ இங்கே வந்து தர்மம் வந்து செத்துருச்சு, அதர்மம் தலை தூக்கி இருக்கிறது. சோ இந்த மாதிரி எங்கெல்லாம் எப்போதெல்லாம் பக்தர்களுக்கு ஒரு இடையூறு ஏற்படுகிறதோ, அநியாயம் நடக்கிறதோ, அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல வந்து பகவான் சொல்றார். சோ துவாபர யுகத்தோட இறுதியில பகவான் வந்து எப்படி தோன்றினார் அப்படின்னா புத்தராக தோன்றினார். ஏன் துவாபர யுகத்தோட கடைசியில அந்த மாதிரி புத்தராக தோன்றினார் அப்படின்னா, அப்போ மிருக பலி அப்படிங்கிறது, மிருக வதை அப்படிங்கிறது எக்கச்சக்கமா ஆயிடுச்சு. சோ அந்த மிருக வதை, நிறைய அகிம்சை கொள்கைகள் எல்லாம் வந்து இது யாருமே பின்பற்றவே இல்லை. அந்த வைதீக அகிம்சை கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக, மிருகவதையை தடுப்பதற்காக வந்து துவாபர யுக கடைசியில வந்து பகவான் வந்து ஒரு புத்தராக வந்து அவதரித்தார். அப்போ அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது, மிருகவதை, அகிம்சை கொள்கையை பரப்பணும், மிருகவதையை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சோ இந்த மாதிரிதான் ஒவ்வொரு யுகத்திலும் அவர் வந்து தோன்றிக் கொண்டே இருக்கிறார். ஏன் கிருஷ்ணர் தோன்றினார்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes, Mataji. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நிறைய டைம் நீங்க பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. சோ பக்தர்களை காத்து ஏன் தோன்றுகிறார் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு இங்க பதில் கிடைச்சிருக்கு. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். சோ 2 விஷயம், துஷ்டர்களை அழிக்கணும், என்னுடைய பக்தர்களை காக்கணும், மீண்டும் தர்மத்தில் கொள்கைகளை நிலைநிறுத்தணும். இந்த 3 விஷயத்துக்காக நான் ஒவ்வொரு யுகத்திலும் வந்து நான் தோன்றுகிறேன். ஏன் அவர்தான் தோன்றணுமா? அவருடைய சக்திகள் எவ்வளவோ இருக்கு, ஏதாவது ஒரு சக்தியை கூட அனுப்பலாம் இல்லையா? அவங்க அனுப்பினா போதும், அந்த சக்திகள் வந்து அந்த துஷ்டர்களை அழித்து சம்ஹாரம் செய்து பக்தர்களை காத்துரும். ஆனா இவர் ஏன் பர்சனலா வந்து ஏன் வந்து ஒவ்வொரு யுகத்திலும் வந்து தோன்றுகிறார் அப்படின்னா, அந்த பக்தர்களுக்காக, தன்னுடைய பக்தர்கள் ஏங்கி தவித்து இருக்காங்க, அவரை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். இல்லைன்னா எங்கேயோ இருந்துகிட்டு ஒரு பட்டனை தட்டுனா போதும், இல்லைன்னா அவர் ஒரு பார்வை பார்த்தால் கூட போதும். ஏன்னா 5 வயது பாலகனாக இருக்கும் போதே அத்துணை அசுரர்களை வந்து சம்ஹாரம் செய்தவர். சடகாசுரன், அப்புறம் வந்து தாடகை, பூதனை, நிறைய பேர் வச்சு நிறைய அசுரர்களை வந்து வதம் செய்தவர். சோ அவருக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா தன்னுடைய பக்தர்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவர் பர்சனலா வந்து ஒரு அவதாரமாகவே வந்து இந்த பூமியிலே வந்து தோன்றுகிறார். எப்படி வந்து பிரகலாத மகாராஜர் இரண்யகசிபுவை அழித்து பிரகலாதனுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் தன்னுடைய அந்த பக்தனுக்கு, அப்படிங்கிறதுக்காகத்தான் தோன்றினார். இல்லைன்னா அவர் வந்து நரசிம்ம அவதாரமா வந்து ஒரு செகண்ட்ல வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டார். சோ அதே மாதிரி தன்னுடைய சக்திகளையும் அனுப்பி அவர் வந்து செஞ்சிருக்கலாம், ஆனா செய்யல, தானே பர்சனலா கீழே வந்துட்டார் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். சோ இந்த பூமிக்கு வரும்போதுதான் அவருக்கு என்ன பேரு, அவதாரம் அப்படிங்கிற பேரு. சோ நம்மளுக்கு நிறைய தெரியும், ராமாவதாரம், நரசிம்ம அவதாரம் அப்படிங்கிற அவதாரங்கள் எல்லாம் இதனாலதான் வந்தது. அந்த அவதாரங்கள்ல நிறைய வந்து புருஷ அவதாரங்கள் இருக்கு, குண அவதாரங்கள் இருக்கு, லீலா அவதாரங்கள் இருக்கு, சத்யாவேஷ அவதாரங்கள் இருக்கு, மன்வந்தர அவதாரம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய அவதாரங்கள் இருக்கு. நிறைய அவதாரங்கள் இருந்தாலும் கூட
மூலம் யாரு, சோர்ஸ் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். பகவான் கிருஷ்ணருடைய சக்திகள் தான் ஒவ்வொரு அவதாரமாக ஒவ்வொரு யுகத்திற்கேற்ப தேவைகளுக்கேற்ப அவதாரம் எடுத்து கீழே வருகிறார்கள். சோ களங்கமற்ற பக்தர்களுடைய சந்தோஷத்திற்காக பகவான் வந்து கீழே வர்றார் அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்கிறோம். என்ன நன்மை கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்வதனால் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்ல போகுது. ஹரே கிருஷ்ணன். जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मां वेदि सोऽर्जुन. हरे कृष्ण माताजी. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். சோ பகவானை பற்றி தெரிந்து கொள்வதனால என்ன நன்மை அப்படின்னா இதுதான் நன்மை. எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. யார் வந்து அவருடைய செயல்கள், அவருடைய லீலைகள், அவருடைய தோற்றம், அவருடைய ரூபம், அவருடைய குணங்கள், அவருடைய லீலைகள் எல்லாமே திவ்யமானது அப்படின்னு யார் ஒருவருக்கு அவர் அந்த நம்பிக்கை இருக்கிறதோ அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு மீண்டும் வந்து இந்த உலகத்துக்கு பிறவி எடுத்து வர வேண்டிய அந்த கஷ்டம் கிடையாது. அவங்க பிறவி கடலை கடந்து விடுகிறார்கள். அவங்க வந்து சரி கடந்து எங்க போறாங்க அப்படின்னா பகவான் வசிக்கின்ற அந்த கோலோக பிருந்தாவனத்துக்கு போய் பகவானோட சேர்ந்து வசிக்கிறார்கள். நம்ம பாக்குறோம் இல்லையா, வைகுண்ட பிராப்தி அடைந்தார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த வைகுண்டத்திலே கோலோக வைகுண்டத்திலே வந்து பகவானோடு சேர்ந்து வசிக்கலாம். அதுதான் பகவானை பற்றி தெரிந்து கொண்டு அவர் மீது அன்பாக பக்தி செலுத்தி அவருக்கு பக்தி தொண்டு செய்து நம்பிக்கையோடு வாழ்பவர்கள் என்னை வந்து அடைவார்கள். அவங்களுக்கு பிறவி கிடையாது. அப்போ இல்லாதவங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து எடுத்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து அப்படின்னு புனர்ஜென்ம அந்த ஜென்ம அந்த சைக்கிள்ல வந்து மாட்டிட்டு எப்படி ராட்டினத்துல மேல போறவன் கீழே வருவான், கீழே வந்தவன் மேல போவான், அந்த மாதிரியாக அவன் புனரபி ஜனனம் புனரபி மரணம் அதுல வந்து மாட்டிக்குவாங்க. சோ அதுதான் வந்து என்னை அறிந்ததனால் இந்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு வந்து பகவான் சொல்லியிருக்கார். ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது இல்லைங்களா? சோ பகவானை அறிவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அவ்வளவு ஈஸி கிடையாது. பகவானை அறிந்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப கடுமையான விஷயம். அப்புறம் எளிது மாதிரி தோன்றும், ஆனா அது வந்து கடினமானது. எப்படி பக்தி தொண்டு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது, கூடவே கஷ்டமானது அப்படின்னு சொல்றோம். ஒரு நாளைக்கு வந்து நம்ம காலையில 4 மணிக்கு எந்திரிக்கலாம். ஆனா டெய்லி 4 மணிக்கு எந்திரி அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு கஷ்டமாயிடும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் எளிமையானதுதான், ஆனால் கஷ்டமானது. அப்போ நம்மளுக்கு இது என்ன தேவை? நம்மளுக்கு ஒரு வைராக்கியம் தேவை. நம்மளுக்கு வந்து அந்த வைராக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம பக்தியில வந்து முன்னேற முடியும். இப்போ கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம இந்த பிக்சர்ல இருந்து பார்க்க போறோம். கிருஷ்ணருடைய வடிவம் அப்படிங்கிறது வந்து ஆன்மீகமானது. எப்பவுமே நவயவனம். நம்மனால எப்பவுமே இளமையா இருக்க முடியுமா? நம்ம 16 வயசுல இருந்த போட்டோ எடுத்து வச்சுட்டு நம்ம பாருங்க. நம்ம இப்ப அப்படியா இருக்கிறோம்? இல்ல. நம்மளுடைய முடி நரைச்சிருக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய ஸ்கின்னால வந்து சுருக்கங்கள் இருக்கும். கொஞ்சம் நிறைய அந்த கலர் எல்லாம் அந்த ஷைன் க்ளோ எல்லாம் வந்து டல்லா இருக்கும் இல்லைங்களா நம்மளுடைய பாடியில. சோ இதெல்லாமே வந்து நம்ம முதிர்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறத சொல்லாம இல்ல, நல்லா டைரக்டாவே சொல்லுது. சோ ஆனா பகவானுடைய அந்த உடல் அப்படிங்கிறது ஆன்மீகமானது. சோ அந்த எப்பவுமே நிரந்தரமானது. ஆனா நம்மளுடைய இந்த உடல் வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டது இல்லைங்களா? அப்போ இது தற்காலிகமானது. இது பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களால் ஆனது நம்மளுடைய உடல். இது வந்து அழிந்து போகக்கூடிய உடல் அப்படிங்கிறது. சோ இது 2 டிஃபரன்ஸ். அது மட்டும் கிடையாது. இந்த பிக்சர் இருக்கு இல்லையா? இந்த பிக்சர்ல 3 இது உருவங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து ஒண்ணு வந்து கிராஸ் பாடி, இன்னொன்னு வந்து சட்டில் பாடி, இன்னொன்னு வந்து சோல். சோ கிராஸ் பாடி அப்படிங்கிறது ஸ்தூல உடல் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். ஸ்தூல உடல் அப்படின்னா நம்ம கண்ணால பார்க்க முடியுது. எதிரில நிக்கிறவங்களை கண்ணால பார்க்க முடியுது.
என்னையே நான் கூட கண்ணாடியில பார்த்துக்க முடியுது. அப்போ பார்க்கக்கூடிய அந்த பாடி வந்து கிராஸ் பாடி, ஸ்தூல உடல். அந்த ஸ்தூல உடல் எதால் ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டா, ஐம்பூதங்களால் ஆனது, பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். அடுத்து இன்னொரு பாடி இருக்கு நம்மளுக்கு. அது வந்து சட்டில் பாடி. அது எதால் ஆக்கப்பட்டிருக்கிறது? மனம், புத்தி, அகங்காரம். சோ இந்த 3 நாளே ஆக்கப்பட்டிருக்கிறது. மனம், புத்தி, அகங்காரம். ஃபால்ஸ் ஈகோ. இதால ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இது வந்து சூட்சும உடல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து மனச பார்க்க முடியுமா? நம்மளுடைய புத்திய பார்க்க முடியுமா? நம்மளுடைய பொய் அகங்காரத்தை பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ பார்க்க முடியாத அந்த பாடி சூட்சும உடல். அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம மனசுல சோல், அதாவது நம்மளுடைய ஆத்மா. இந்த 3ம் சேர்ந்ததுதான் நம்மளுடைய உடல். ஆனா பகவானுக்கு இந்த வகையான பிரிவுகள் எல்லாம் கிடையாது. பகவானுக்கு ஒரே ஒரு உடல் தான், அது ஆன்மீகமானது. அடுத்தது ஒரு டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, நாம் வந்து 3 குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். நேத்தே நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். முக்குணங்கள், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். நம்ம என்னைக்கு இந்த பூமியில பிறப்பு எடுத்துட்டோமோ, அப்போ இந்த 3 குணங்களும் நம்மை ஆட்படுத்தி கொண்டு, நம்மை வசப்படுத்தி கொண்டு, தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. இந்த 3 குணங்கள் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த சத்துவகுணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அறிவாளியான குணம், நல்ல குணம். ரஜோகுணம் அப்படிங்கிறது கோபம், பேராசை இதெல்லாம் வந்திருக்கு. அடுத்தது தமோ குணம் அப்படிங்கிறது சோம்பேறித்தனம். சோ மனம் போன போக்குல நடப்போம். இந்த 3 குணங்களுமே நம்மை வந்து வசியப்படுத்தி, எப்படி வந்து ஒரு பொம்மலாட்டம் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அது வந்து கயிறுகள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாது. ஆனாலும் அந்த பொம்மைகளுடைய அசைவுகளை மட்டும் நம்மளால பார்க்க முடியும். அந்த மாதிரிதான் இந்த 3 குணங்கள் நம்மை பொம்மைகளாக ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. சோ இந்த பொம்மைகளாக ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். ஆனா கிருஷ்ணரை ஆட்டுவிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா கிருஷ்ணரை ஆட்டுவிப்பதே வந்து கிருஷ்ணருக்கு கண்ட்ரோல் பண்றது யாரு? கிருஷ்ணரை வந்து யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அவர்தான் கண்ட்ரோலர். இப்போ இந்த 3 குணங்கள் நம்மை ஆட்டுவிக்கிறது இல்லையா? அந்த 3 குணங்கள் யார் சொந்தக்காரங்க அந்த 3 குணங்களுக்கும்? மாயாசக்தி. அந்த மாயாசக்திக்கு தலைவர் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். அப்போ மாயா சக்தியினால் பகவானை தொடக்கூட முடியாது. நம்மை மட்டும்தான் ஆட்டுவிக்க முடியும். ஆனா இந்த மாயா சக்தியை கண்ட்ரோல் பண்றது பகவான் கிருஷ்ணர். நமக்கு இந்த விதமான 3 விதமான உடல்கள் இருக்கிறது. உடல்ல பிரிவுகள் இருக்கிறது. பகவானுடைய உடல் வந்து ஆன்மீகமானது. நம்முடைய உடல் பௌதீகமானது. சோ இதுதான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள வித்தியாசம். படிங்க மாதாஜி. वीतरागभयक्रोधाः मन्मया बहुभाश्रिताः बहवो ज्ञानतपसा भूता मद्भावम् आगताः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகினர். சோ நிறைய மகாத்மாக்கள் அவங்க எப்படி வந்து பகவான் கிட்ட போய் சேர்றாங்க அப்படின்னா, அவங்க மனசுல கொஞ்சம் கூட அட்டாச்மெண்ட் கிடையாது. குடும்பத்து மேலேயோ, செல்வத்து மேலேயோ, பேர் புகழ் இது மேலேயோ எந்த அட்டாச்மெண்ட்டும் கிடையாது. வேற ஒரு விஷயத்து மேல அட்டாச்மெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா பகவான் மேல, பக்தி மேல, பக்தி தொண்டின் மேல. அவங்களுக்கு அதுலதான் அட்டாச்மெண்ட். அவங்க மெட்டீரியல் டிசையர்ஸ் இல்லாதவங்க. பௌதீக ஆசைகள் கொஞ்சம் கூட கிடையாது. அவங்களுக்கு புலனின்பகத்துல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கு பயம் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. கோபம் வருமா அப்படின்னு கேட்டா அவங்கள வந்து நீங்க புகழ்ந்து பேசினாலும் சரி,
இல்ல இகழ்ந்து பேசினாலும் சரி, ரெண்டுமே அவங்களுக்கு ஒண்ணுதான். சோ அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் எப்பவுமே பகவானுடைய அந்த நினைப்பிலேயே லயித்து இருக்கிறார்கள். 24/7. அந்த மாதிரி அவங்க ஒரு செகண்ட் கூட கிருஷ்ணருடைய நினைப்பிலே இருந்து விலகி இருப்பது கிடையாது. அந்த மாதிரி அவங்க பகவான் மேல மனசு லயிச்சு இருக்கிறதுனால அவங்க பகவான் கிட்ட சரணடைந்த ஆத்மாக்கள். சோ அவங்க பகவானை பற்றிய ஞானத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி பகவானுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பகவானுடைய நாமங்களை ஜெபித்துக் கொண்டே இருக்கிறதுனால அவங்களுடைய மனதிலே களங்கங்களே இல்ல, கண்டாமினேஷனே இல்ல. அவ்வளவு தூய்மையானவர்களாக இருக்கிறார்கள் மகாத்மாக்கள். சோ அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், பகவானுக்கு அன்பாகவும் பக்தியோடையும் பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறது. அவங்களுக்கு மோட்சமடையணும் அப்படிங்கிறது கூட முக்கியம் கிடையாது. பகவானுக்கு நான் பக்தி தொண்டு செய்யணும், அது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஆனா இப்போ கலியுகத்துல 99.9% எல்லாருமே நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் அறியாதவர்களாக இருக்கிறோம், அஞ்ஞானத்துல இருக்கிறோம். நமக்கு எது முக்கியமாகப்படுகிறது அப்படின்னா, புலனின்பங்கள் மட்டும்தான் முக்கியமாகப்படுகிறது. எல்லாத்தையும் அனுபவிக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும், என்னுடைய குடும்பத்தை நான் சந்தோஷமா வச்சுக்கணும். சோ ஆன்மீகம்னா என்ன அப்படின்னே தெரியாம பௌதீக வாழ்க்கை தான் முக்கியம், பௌதீக வாழ்க்கையை மட்டும்தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாத மாதிரி அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ யார் பகவானை சரணடைய முடியும் அப்படின்னா, யார் மனதிலே களங்கங்கள் இல்லையோ, யார் மனதிலே பற்றுதல், பயம், கோபம் இதெல்லாம் இல்லையோ, அவங்க மனது தூய்மையாக இருக்கும். அவங்க மட்டும்தான் பகவான் கிட்ட சரணடைய முடியும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். படிங்க மாதாஜி. மாதாஜி. சாதுர்வர்ணியம் யா ஸ்ருஷ்டம் குணகர்ண விபாவசஹ தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்யகர்த்தாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகம் இருக்கான்னு பாக்குறேன். ஸ்கிப் ஆயிடுச்சு மாதாஜி. இது படிங்க மாதாஜி. ये यदा मां प्रपद्यन्ते तांस्तदैव भजाम्यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः. हरे कृष्ण माताजी. மாதாஜி. ஏயதா மாம் பிரபத்யந்தே, பிரபத்யந்தேனா சரணடைது. சோ அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல் நான் பலனளிக்கிறேன். பிருத்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். சோ பகவான் இங்க என்ன சொல்றாரு பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு பகவான் மேல நம்பிக்கை வச்சு அன்போட பக்தி செய்யறோமோ, எந்த அளவுக்கு சரணடைகிறோமோ அந்த அளவுக்கு தான் அவரும் ரெசிப்ரோகேட் பண்ணுவார் அப்படிங்கறத அவரே தெளிவா சொல்லிட்டார். சோ நம்ம 50% பகவான் மேல நம்பிக்கை வச்சு சரணடைஞ்சா அவரும் நம்மளுக்கு பலன்களை 50% தருவார். நம்ம 100% அவர் மேல நம்பிக்கை வச்சோம்னா அவர் கண்டிப்பா 100% ரெசிப்ரோகேட் பண்றார். அதுதான் இங்க பிருத்தாவின் மகனே. பிருத்தா அப்படிங்கிறது குந்தி தேவியினுடைய இன்னொரு பெயர். சோ அதுதான் இங்க பிருத்தாவின் மகனே அப்படிங்கிற. எல்லா விதத்திலும் எல்லோரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். சோ அதுதானே, நம்மளுக்கு யார் என்ன செய்யறாங்களோ அதுதான் நம்ம திருப்பி செய்வோம் இல்லையா? அதுதான் அது பகவானுக்கும் இது சரியா சொல்லியிருக்கிறார், ஒத்து போயிருக்கிறது, ரொம்ப ஆப்டா பொருந்தி இருக்கிறது. சோ நீங்க எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களோ, நம்பிக்கை வச்சு என் மேல பக்தி செலுத்துகிறீர்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு ரெசிப்ரோகேட் பண்றேன். சோ அப்போ இங்க நம்ம எப்படியெல்லாம் பக்தி செய்யலாம் அப்படின்னு கேட்டா, நவவித பக்திகள் இருக்கு இல்லையா? அதுல மகனாக, காதலராக, நண்பனாக, ஒரு தாசனாக, எப்படி வேணுமானாலும் பகவானை நினைச்சு பக்தி செய்யலாம். சோ அவங்க மனநிலைக்கு ஏற்ப
சில பேர் வந்து கிருஷ்ணரை வந்து தன்னுடைய பிள்ளையாக பாவிப்பார்கள், அது வாத்சல்ய பக்தி. சில பேர் வந்து நண்பனாக நினைச்சிட்டு பக்தி செலுத்துவாங்க, அது வந்து சக்கிய பக்தி, சாக்கியம். அது வந்து எப்படி அர்ஜுனர் வந்து பகவான் மேல பக்தி செலுத்தினார் அந்த மாதிரி. சில பேர் வந்து தாசனாக, எப்படி வந்து ஸ்ரீராம பிரானுக்கு ஆஞ்சநேய பெருமான் எப்படி எல்லாம் வந்து ஒரு தாசனாக இருந்து சேவை செய்தாரோ அந்த மாதிரியான ஒரு பக்தி. இந்த மாதிரி பக்தியிலே வந்து நிறைய நிலைகள் இருக்கிறது. அந்த மாதிரி சில ஆனா ஆழ்வார்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, பகவானை வந்து ஒரு காதலன் காதலியாக, காதலரா நினைச்சுக்கிட்டுதான் வந்து பக்தி செய்தாங்க. மாதுரிய பக்தி. அதுதான் வந்து பக்தியிலேயே வந்து மிக உயர்ந்த பக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இந்த மாதிரி கிருஷ்ணா உணர்வை அடைவதற்கு ஏதாவது ஒரு வழிமுறையை நம்ம தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு என்ன மனசுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நினைச்சு நம்ம வந்து பகவான் கிட்ட நம்மளுடைய பக்தியை வந்து செலுத்தலாம். படிங்க மாதாஜி. काङ्क्षन्त कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः क्षिप्रं हि मनुष्ये लोके सिद्धिर्भवति कर्मजा। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ நான் சொன்னேன், நம்ம வந்து பலநோக்கு செயல்கள், அதாவது பகவானே எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம போய் பகவான் கிட்ட வேண்டும் போது பகவான் நம்மளுடைய பக்தியினுடைய நிலையை பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி அவர் வந்து பலன் அளிக்கிறார். இப்போ சித்தர்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் நிறைய சித்திகளை வந்து நாடி பகவான் கிட்ட வந்து வேண்டுதல் வைப்பாங்க. அப்போ அவர்களுக்கு அவங்க வேண்டுகின்ற சித்திகளை எல்லாம் வந்து அவர் வந்து தர்றார் அப்படிங்கிறது முதல் ஸ்லோகத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு பாயிண்ட். இப்போ இந்த ஸ்லோகத்துல பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. சோ நம்ம வந்து 33 தேவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அவங்க எல்லாம் யார் அப்படின்னு கேட்டா பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ அங்க துணுக்குகள். நம்மளும் மனிதர்களாகிய நம்மளும் பகவானுடைய அங்க துணுக்குகள் தான். அப்போ நம்மளுக்கும் தேவர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிக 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 நம்மை விட சக்தி வாய்ந்தவர்கள் தேவர்கள். அவங்க எல்லாமே வந்து பகவான் வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா கொடுத்திருக்கிறார். எப்படி நம்மளுக்கு வந்து நம்ம இப்போ ஒரு நாட்டுல வந்து எப்படி அரசாள்கிறார்களோ அந்த மாதிரி இப்போ நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. ஒரு ஸ்டேட்டா இருக்கட்டும், ஒரு இல்ல ஒரு என்ன ஒரு நாடா இருக்கட்டும். சோ அதுல நிறைய வந்து டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸ்டேட்லயே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அப்புறம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு தேவர்களுக்கும் ஒன்னொன்ன பொறுப்பா கொடுத்திருக்கிறார். சோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா, பகவானை வந்து மறந்து விட்டு இந்த 33 தேவர்கள்ல யாரா ஒருத்தரை வந்து நம்மளுக்கு பிடிச்சிருப்போம். அவங்க கிட்ட போய் நம்ம வந்து எனக்கு இது வேணும், அது வேணும் அப்படின்னு நம்முடைய அந்த வேண்டுதல்களை வைக்கிறோம். வேண்டுதல்களை எப்படி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, எனக்கு இது நடந்தா நான் இது செய்யறேன் அப்படின்னு வந்து ஒரு என்ன சொல்றது, அதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த மாதிரி ஒரு பலநோக்கு செயல் மாதிரி, சரிங்களா? நீ இது கொடுத்தா நான் இது கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வேண்டுதல்கள் வைக்கிறோம். சோ அதுக்கு வந்து விரைவில் பலனும் கிடைக்கிறது. ஆனா ஒண்ணு நம்ம மறந்துட்டோம். இது வந்து ஒரு இன்டைரக்டா பகவான் கிருஷ்ணரை தான் வணங்குறோம் அப்படிங்கறத வந்து நம்ம மறந்துட்டோம். ஏன்னா இவங்க எல்லாருமே யார்கிட்ட போய் நம்மளுடைய அந்த லெட்டரை வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, பகவான் கிட்டதான் அதை வந்து கொண்டு போய் சப்மிட் பண்ணுவாங்க. அவர் பார்த்து சாங்ஷன் பண்ற அந்த பலன்களை தான் இந்த தேவர்கள் வந்து நம்மளுக்கு வந்து வழங்குகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துட்டோம். சோ இப்படியாவது என்னை இன்டைரக்டாவது வந்து வணங்குங்கள், அப்படியாவது பக்திங்கிறத வந்து விட்டுட்டு போகாம இப்படியாவது நீங்க வந்து வணங்குங்கள். அப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க வரத்துக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கறதா பகவானுடைய எண்ணமாக இங்க இருக்கிறது. அப்போ நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு இந்த யோக விஞ்ஞானத்தை, இந்த பகவத்கீதையை போதித்தார் அப்படின்னு. அப்போ சூரிய தேவன் அப்படிங்கிறது போஸ்ட் அப்படின்னு நான் சொன்னேன், அவர் வகிக்கிற ஒரு பதவியின். அப்போ விவஸ்வான் அப்படிங்கிறது ஒரு பெயர். அப்படின்னா விவஸ்வான் அப்படிங்கிற ஒரு தேவனுக்கு அந்த சூரிய தேவன் அப்படிங்கிற அந்த போஸ்ட
பகவான் கொடுத்தார். எப்பவுமே என்ன நடக்குது அப்படின்னா, யார் வந்து அந்த பதவிக்கு வந்து போட்டியிடுகிறார்கள் அப்படின்னு பாப்பார் பகவான். அப்போ அதிலே வந்து யார் வந்து எல்லா ஆஹ் தகுதிகளும் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து பகவான் வந்து அந்த பதவியை வந்து கொடுக்கிறார். சூரிய தேவன் சூரியன் அப்படிங்கிற பதவியை கொடுக்கிறார், சந்திரன் அப்படிங்கிற பதவியை கொடுக்கிறார், இந்திரன் அப்படிங்கிற பதவியை கொடுக்கிறார், வர்ணன் அப்படிங்கிற பதவியை கொடுக்கிறார். சோ இந்த மாதிரி கொடுக்கறாங்க. அப்போ சில சமயங்கள்ல தகுதி வாய்ந்த மக்கள், அந்த தகுதி வாய்ந்த அந்த போஸ்டுக்கு தகுதி வாய்ந்த தேவர்கள் யாரும் கிடைக்காத போது பகவான் என்ன பண்றார், தானே அந்த பதவியை வகிக்கிறார். அப்போ அந்த பதவிக்கு இப்ப என்னவாயிருச்சு, சூரியன் அப்படிங்கிற பேரு சூரிய நாராயண பெருமாள் அப்படின்னு மாறிடுச்சு. அப்போ நம்மளுக்கு இப்ப தெரியுது, இது எல்லாமே 30 தேவர்களுக்கும் அந்த பெயர்கள் வந்து அவர்கள் வதிக்கின்ற பதவிகள். சோ சூரியன் அப்படிங்கிறது அவருடைய பதவி, விவஸ்வான் அப்படிங்கிறது அவருடைய பெயர் அப்படிங்கிறது தெரியுது. சோ இந்த டெமிகாட்ஸ் எல்லாருமே பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட பலன்கள் நம்ம வந்து வேண்டி இந்த டெமிகாட்ஸ் இந்த தேவர்கள் கிட்ட வந்து வேண்டி நம்ம பலன்களை பெறுகிறோம். இந்த பலன்கள் வந்து நிரந்தரமானதா அப்படின்னு கேட்டா இல்லை. இது எல்லாமே நீர்க்குமிழி போன்றது. சோ அது வந்து தற்காலிகமானது, அது கொஞ்ச காலத்துக்கு தான் அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துடக்கூடாது. சோ நிரந்தரமில்லாத இந்த பலன்களை விட நிரந்தரமான பலன் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. चातुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्म विभागशः तस्य कर्तारम् अभिमां विद्यकर्तारम् अव्ययम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் முதலே சொன்னேன் பாத்தீங்களா, 4 வர்ணங்களாக 4 ஆசிரமங்களாக பகவான் சமுதாயத்து மக்களை பிரித்தார் அப்படின்னு. ஏன் பிரிச்சார், எதன் அடிப்படையில் பிரிச்சார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு பதில் சொல்கிறது. சோ 3 வித இயற்கை குணங்கள். என்னென்ன குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். இந்த குணத்திற்கேற்ப நம்ம செயல்கள் செய்கிறோம். கோபமா இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு நமக்கே தெரியும். ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறோம், கொஞ்சம் சாந்தமா இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சோ இந்த குணங்களுக்கு ஏற்ப செயல்கள் செய்கிறோம். அப்போ இதுக்கு ஏற்பதான் மக்களை வந்து 4ஆக பிரித்திருக்கிறார். இந்த முறையை படைத்தவன் நான் தான், பகவான் கிருஷ்ணர் தான். ஆனா இந்த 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 இதுக்கெல்லாம் வந்து நான் அப்பாற்பட்டவனாக இருக்கிறேன். இதெல்லாம் நான் அமைச்சு கொடுத்தாலும் கூட இது இந்த 3 குணங்களோ இந்த வகையான பிரிவுகளோ என்னை வந்து எதுவும் செய்யாது. நான் இதனுடைய விளைவுகளுக்கு உட்பட்டவன் அல்ல அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்றார். அப்போ எந்த அடிப்படையில வந்து பகவான் பிரிச்சார் அப்படின்னு அவரே சொல்றாரு பாருங்க. இது அவருடைய வார்த்தைகள், கிருஷ்ணருடைய திருவாயிலே இருந்து வந்த வார்த்தைகள். எந்த அடிப்படையில பிரிச்சிருக்கிறார் அப்படின்னு பாருங்க. குணகர்ம விபாகச்ச, குணத்தின் அடிப்படையிலும் கர்மங்கள் அவர்கள் செய்கின்ற கர்மங்கள் செயல்களுக்கு அடிப்படையிலும் தான் இந்த மாதிரி வர்ணங்களாகவும் ஆசிரமங்களாகவும் பிரிச்சாரே ஒழிய பிறப்பின் அடிப்படையில் அவர் பிரிக்கல. பிறப்பின் அடிப்படையில் அவர் பிரிக்கல. இது நம்ம முக்கியமா நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். பகவான் மக்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தவில்லை. அவரவர் குணங்களுக்கேற்ப அவரவர்கள் செய்கின்ற செயல்களுக்கேற்ப இந்த வர்ணாசிரம முறையை வந்து அவர் ஏற்படுத்தினார். சோ ஏன் இந்த மாதிரி ஒரு பிரிவினையை வந்து ஏற்படுத்தினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மனித குணம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு மிருக நிலையில் இருந்தது. மிருகங்களுக்கு தான், மிருகங்கள் எங்க வேணா என்ன வேணா செய்யும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் பழங்காலத்துல, ஏன் பழங்காலத்துலலாம் வேண்டாம், நம்மளே வந்து நிறைய மூவிஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். ஒரு ஆண் வந்து நிறைய பெண்களை மணந்து கொள்வது, அப்புறம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வேண்டாத விஷயங்கள் எல்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம். அப்போ ஒரு மிருகத்தை போலே, மிருக நிலையில் இருந்த மக்களை வந்து கொஞ்சம் உயர்த்தி கொண்டு வரணும்.
அப்படிங்கிறதுக்காக தான் மிருக கூட்டத்தை போன்ற நிலையிலே இருந்து மனித நிலைக்கு உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமே தவிர வேறு எதுவும் கிடையாது. சோ அவன் வந்து எந்த தொழிலை செய்யறான் அப்படிங்கிறது வந்து ஒருத்த எந்த தொழிலை செய்யறான் அப்படிங்கிறது அவனோட குணத்தை பொறுத்தது. நம்ம குழந்தைங்க கிட்ட கேட்போம் இல்லைங்களா, நீ பெரியவனாகி என்ன பண்ண போற அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா. சோ அது அவனுடைய குணத்தை பொறுத்துதான் அவனுடைய தொழில் வந்து அமைகிறது. சோ இதனால இங்க ஒரு வார்த்தை கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது இந்த குணங்களை எல்லாம் கடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ இங்க வந்து பாருங்க, இந்த பிக்சர்ல பாருங்க 4 வகையான பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணர் தான் ஏற்படுத்தினார். ஃபர்ஸ்ட் வந்து பிராமணர்கள், அவர்கள் வந்து சத்துவ குணத்திலே இருப்பார்கள், அறிவு சரிங்களா. அடுத்தது வந்து சத்திரியர்கள், சத்திரியர்களுக்கு வந்து கோபம் இருக்கணும் இல்லையா, ரஜோகுணத்துல இருப்பாங்க. அடுத்தது வந்து ரஜோகுணம் பிளஸ் தமோகுணம் ரெண்டுமே இருக்கிறது எது அப்படின்னா வைசியர்களுக்கு. வைசியர்கள் சோ இவங்க வந்து வியாபாரம் செய்வார்கள், விவசாயம் இந்த மாதிரி வியாபாரிகளாக இருப்பார்கள். சோ பசுக்களை வந்து பராமரிப்பார்கள், இந்த மாதிரி இருப்பாங்க. சோ இவங்க கிட்ட வந்து ரஜோகுணம் பிளஸ் தமோகுணம் ரெண்டும் இருக்கும். அடுத்தது வந்து சூத்ரர்கள், இவர்கள் வந்து கடுமையான வேலைகள் எல்லாம் செய்வாங்க. இவங்க கிட்ட வந்து தமோகுணம் நிரம்பி இருக்கும், தமஸ் குணம். சோ இதுதான் வந்து இந்த பிரிவினைகள். ஹரே கிருஷ்ணா. न मां कर्माणि लिम्पन्ति न मे कर्म बले स्पृहा इति मां योऽभिजानाति कर्मभिर्न सपद्यते. हरे कृष्ण माताजी. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய இந்த உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். சோ என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. பகவான வந்து ஏதாவது செயல்கள் பாதிக்குமா? அவர் வந்து எப்பவுமே அமைதியா இருக்கிறவர். அவர் வந்து என்னைக்குமே வந்து எதனாலும் பாதிப்படைய மாட்டார். அப்போ செயல்களின் பலன்களை விரும்புறாரா? நான் இது செஞ்சேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கிறாரா? இல்ல. சோ இந்த மாதிரி பகவானுக்கு வந்து எந்த விருப்பமும் வெறுப்பும் கிடையாது. அவர் சமநிலையானவர். அவரை வந்து எதுவுமே பாதிக்காது அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ, யார் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க? நம்மளா? நம்மளுக்கு எல்லாம் அந்த அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது, அறியாமையில் இருக்கிறோம். மகாத்மாக்கள் அதை வந்து நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் கூட எந்த விஷயத்தினாலும் பாதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். சோ சட்ட திட்டங்களுக்கு உட்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு மன்னர் வந்து சட்டம் இயற்றுகிறார். சோ அவர் வந்து அந்த சட்டத்திற்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரிதான் பௌதீக படைப்பிற்கு காரணம் யாரு? இந்த பௌதீகத்தை, இந்த உலகத்தை படைச்சவர் யாரு அப்படின்னா பகவான். தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள் அவங்க வந்து அவங்கவங்க செயல்களுக்கு ஏற்ப, நல்ல செயல்கள், தீய செயல்களுக்கு ஏற்ப அவங்க வந்து பாவங்களையும் புண்ணியங்களையும் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சோ அந்த செயல்களை வந்து செய்வதற்கான வசதிகளை மட்டும்தான் பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். சோ இப்ப எப்படி வந்து ஒரு டாக வந்து வாக்கிங் கூட்டிட்டு போறோம், அப்போ நம்ம அதுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கிறோம் இல்லைங்களா. கொஞ்சம் அந்த ரோப் எவ்வளவு நீளம் இருக்கோ அந்த நீளத்துக்கு ஏற்ப அது வந்து ஓடலாம், நடக்கலாம், நிக்கலாம், 1 பாத்ரூம் போகும், 2 பாத்ரூம் போகும் இல்லைங்களா. அதுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறோம். அது வந்து ஆனாலும் அந்த நாய் யாருக்கு கட்டுப்பட்டது? அதை கூட்டிட்டு போற எஜமானனுக்கு கட்டுப்பட்டது. அந்த மாதிரிதான் இங்கேயும் பகவான் நம்மளுக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை எத்தனை தூரத்துக்கு நம்ம சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாரோ, ஒரு பசுமாட்டை வந்து ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. சோ அந்த டயாமீட்டர் அது வரைக்கும் தான் அதுக்குள்ள சுத்தி வர முடியும். ஆனாலும் அது தன்னுடைய எஜமானனுக்கு கட்டுப்பட்டது. சோ அந்த மாதிரிதான் இங்கேயும். சோ எந்த விதத்திலும் ஆனா பகவான் நம்முடைய செயல்களுக்கு பொறுப்பாக மாட்டார். நம் அனுபவிக்கிறோம் துன்பம், நாம அனுபவிக்கிறோம் இன்பம். இதுக்கு நாம்
முன்னாடி செய்த பாவ புண்ணியங்கள் தான் காரணமே ஒழிய, நம்முடைய கர்மாக்கள் தான் காரணமே ஒழிய, பகவான் கிட்ட வந்து நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. பகவானே எனக்கு மட்டும் ஏன் இப்படி, நான் உனக்கு அந்த பூஜை பண்ணினேனே, நான் உனக்கு இந்த பூஜை பண்ணினேனே அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா அவர் அதற்கு பொறுப்பாளி அல்ல. நாம் எப்பவோ செஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தினாலதான் நம்ம கஷ்டப்படுறதும், நம்ம வந்து இன்பம் அனுபவிக்கிறதும், நல்லா இருக்கிறதும். சரிங்களா? அதனால பகவானுக்கும் இதுக்கும் இந்த செயல்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சோ நம்ம எல்லாருமே இந்த பௌதீக வாழ்க்கையில கட்டுண்டு கிடக்கிறதுனால, அறியாமையில இருக்கிறதுனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், பகவான் எனக்கு பனிஷ் பண்ணிட்டார் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அது உண்மை இல்ல. பகவான் இந்த செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். படிங்க மாதாஜி. कर्मणो ह्यपि बोद्धव्यं बोद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं कः न कर्मणो गतिः. हरे कृष्ण माताजी. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா என்பது என்ன? விகர்மானா தடை செய்யப்பட்ட செயல், அகர்மா அப்படின்னா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். சோ ஒரு செயல் அதை பத்தி அது வந்து நமக்கு பாவத்தை கொடுக்குமா புண்ணியத்தை கொடுக்குமா அப்படிங்கிற அந்த நுணுக்கங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கவே முடியாது. அது ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி. இடியாப்பத்தினுடைய நுனியை வந்து கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது இல்லையா? அந்த மாதிரிதான் கர்மாக்கள் எப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. சில கர்மங்கள், சில பாவங்களை நம்ம அனுபவித்துக் கொண்டிருப்போம். சில கர்மாக்கள் விதை வடிவிலே இருக்கும். இன்னும் சில வந்து தயாராக இருக்கும் நம்மை வந்து தாக்குவதற்கு. சோ அதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியாது. அப்போ கர்மா அப்படிங்கன்னா கெட்ட வார்த்தை கிடையாது. கர்மா அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம். அந்த செயல்ல புண்ணிய செயல்களும் இருக்கலாம், பாவ செயல்களும் இருக்கலாம். நல்ல செயல்கள் செய்தால் புண்ணியங்களை அனுபவிக்கணும், கெட்ட செயல்கள் செய்தால் பாவத்தை அனுபவிக்கணும். சோ இதுதான் வந்து கர்மா அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்போ விகர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சாஸ்திரங்கள் சில செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு வச்சிருக்கு. அந்த செயல்களை செய்தால் அது விகர்மா. இப்போ நம்ம இஸ்கான்லயே 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ என்ன அப்படின்னு கேட்டா, மீட் ஈட்டிங் கூடாது, அதாவது புலால் உண்ணக்கூடாது. அடுத்தது வந்து இல்லிசிட் செக்ஸ். இல்லிசிட் செக்ஸ்னா வேண்டாத அந்த செக்ஸ் முறைகள்லாம் கூடாது. மனைவியை தவிர மத்த பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. அடுத்தது வந்து கேம்பிளிங், சூதாடக்கூடாது. அடுத்தது வந்து போதைப் பொருள், இன்டாக்சிகேஷன் கூடாது. இது எல்லாமே நம்முடைய சாஸ்திரங்கள் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. அதை நம்ம செய்யும் போது அது விகர்மா அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அகர்மான்னு ஒண்ணு இருக்கு. அகர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா செயலின்மை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. செயலின்மை அப்படின்னா எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்ல. என்ன அப்படின்னு கேட்டா, எந்த செயல்கள் செய்தாலுமே, நீ ஒரு ஸ்லோகத்துல பின்னாடி நம்ம பார்ப்போம், அர்ஜுனர் கிட்ட பகவான் சொல்லுவார், நீ எதை உண்கின்றாயோ, நீ எதை செய்கின்றாயோ, நீ எதை தானமாக கொடுக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் எண்ணுகின்றாயோ அதையெல்லாம் எனக்கு அர்ப்பணித்து செய். பகவானுக்கு அர்ப்பணிச்சிரு, எனக்கு அர்ப்பணிச்சிரு. அப்படி செய்யும் போது அந்த செயல்கள்ல பாவம் வந்தாலும் சரி, அந்த செயல்கள்ல புண்ணியம் வந்தாலும் சரி, அது உன்னை வந்து பாதிக்காது. அப்போ உனக்கு பாவமும் இல்ல, புண்ணியமும் இல்ல, நல்லிஃபைடா இருக்கும் உன்னோட அக்கௌண்ட். அப்பதான் பகவானை வந்து நம்ம முழுமையாக சரணடையக்கூடிய அந்த தகுதி வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. நம்ம அக்கௌண்ட்ல பாவமும் புண்ணியமும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம மனதிலே நிறைய களங்கங்கள் இருக்கிறது, கண்டாமினேஷன் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப நம்ம வந்து பகவான் கிட்ட சரணடைய முடியாது. பகவான் கிட்ட சரணடைய முடியல அப்படின்னா பகவான் கிட்ட போக முடியாது. சோ நம்ம எந்த செயல்கள் செய்தாலுமே பகவான் காட் சென்டர்டா வச்சு செய்யும் போது, பகவானை வந்து நடுவுல வச்சு எல்லாமே அவரை சுற்றியே
பேசும்போது பகவான் சம்பந்தப்பட்டதை பேசுறது, சாப்பிடும்போது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை எடுத்துக்கிறது, ஏதாவது வாங்கிட்டு வந்தாலும் பகவானுக்கு ஃபர்ஸ்ட் அதை ஆஃபர் பண்றது. நம்ம எப்பவுமே அப்படித்தானே. நம்ம நம்ம வீட்டுல வந்து பாட்டி வயசான பாட்டி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில வந்து அரிசியை பொறுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சமைக்கிறதுக்காக. என்ன சொல்லி சமைப்பாங்க அப்படின்னா, என்ன சொல்லி அந்த அரிசியை பொறுக்குவாங்க? ராம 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 அப்படின்னு அரிசியை வந்து சுத்தம் பண்ணுவாங்க. இதே சாயந்தரம் பண்ணும்போது அவங்கள பாருங்களேன், சிவ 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 சிவா சிவ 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 சிவா சிவ சிவ சிவா அப்படின்னு சொல்லி வந்து, அப்போ அவங்க செய்கின்ற எல்லா செயல்களுமே அதே மாதிரி வந்து வயல்ல வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அறுவடை பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் குலதெய்வ கோயிலுக்கோ அந்த காவல் தெய்வத்துக்கோ கொண்டு போய் ஃபர்ஸ்ட் வந்து ஆஃபர் பண்ணிட்டு வருவாங்க. ஒரு நல்ல நகை வாங்கினா, ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா எல்லாமே வந்து பகவானுக்கு ஃபர்ஸ்ட் அர்ப்பணிச்சு அவருடைய பிளெஸிங்ஸோட தான் எல்லாமே நடக்கும். ஒரு துணி எடுத்தா கூட பகவான் கிட்ட வச்சு நம்ம மஞ்சள் காலர்ல வந்து மஞ்சள் தடவிதான் நம்ம கொடுப்போம் குழந்தைங்களுக்கு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி என்ன செய்தாலுமே பகவான் சென்டர்டா, பகவானுடைய நினைப்பில்லாம பகவான் சம்பந்தப்படுத்தியே எல்லாமே செய்யும் போது அது அகர்மாவாக மாறுகிறது. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பகவானுக்கு சம்மந்தப்படுத்தி செய்யும் போது அது அகர்மா, பகவானுக்கு எதிராக செய்யும் போது அது விகர்மா. அப்போ செய்யக்கூடியது எது, செய்யக்கூடாதது எது அப்படிங்கிறதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து என்ன டிஃபரன்ஸ்? இப்ப விக்ரமவாதி செய்யக்கூடாதது அப்படிங்கிற விஷயங்களை செய்கின்ற விக்ரமவாதி எப்படி இருப்பார்? வேதங்களை பின்பற்ற மாட்டார். அப்போ அவருக்கு என்ன மாதிரியாக அடுத்த பிறவி கிடைக்கும்? கீழான உயிரினங்களாக. சோ நாயா பூனையா இல்லையா? என்ன ஆபத்து வந்தாலும் தன்னை காத்து கொள்ள முடியாது அதனால இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு பிறவி. அப்போ ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் செய்கின்ற செயல்களை வந்து ஆன்மீகவாதிகள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்போ இந்த பிறவி மனித பிறவி எடுத்ததோட நோக்கம் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து பகவானை அடைவது. ஆனா இவங்களுடைய இந்த நோக்கம் வந்து தோல்வி அடைகிறது. ஏன் அப்படின்னா பகவான் கிட்ட போக மாட்டாங்க, மறுபடியும் கீழான உயிரினங்களாக பிறக்கிறார்கள். இதே ஒரு கர்மவாதி அவர் எப்படி இருப்பார்? அவர் பக்தி உள்ளவர் தான், வேதங்களை பின்பற்றுவார். அவருக்கு வந்து ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார். அவர் வந்து புண்ணிய காரியங்கள் செய்கிறார், யாகங்கள் செய்கிறார், யக்னங்கள் செய்கிறார். அப்போ புண்ணிய பலன் செய்கிறது. அப்போ அந்த புண்ணிய பலனை அனுபவிப்பதற்காக மறுபடியும் பிறவி எடுத்து அவர் புண்ணிய பலன் தீரும் வரை அந்த லோகங்களிலே ஸ்வர்க்க லோகங்களிலே வந்து வாழ்ந்துட்டு மறுபடியும் பிறவி எடுத்து கீழே வருகிறார். இந்த பிறவியில அவருக்கு பக்தி செய்வதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. சோ இப்போ அடுத்தது அகர்மவாதிகள். அகர்மவாதிகள் என்ன பண்றாங்க? ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள். அவர்களுக்கு வந்து ஆத்ம தத்துவம் தெரியும். நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. சோ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, மறுபிறப்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த மறுபிறப்பு இருக்கிறதுனால மறுபடியும் பிறவிக்கு வரக்கூடாது, பகவான் கிட்ட போய் சேர்ந்துடணும், மறுபடியும் மறுபடியும் பிறவு படங்கள்ல மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்தி சேவைக்கு வருகிறார்கள். அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள், மகாத்மாக்கள். இதுதான் இந்த 3 பேத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இப்போ அகர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு இன்னும் பகவான் விளக்கமா சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्त कृष्ण कर्मकृत्. हरे कृष्ण माताजी. கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவன். யார் அறிவாளின்னு சொல்றாரு? கர்மா, கர்மானா செயல். அந்த செயல்ல வந்து அகர்மாவா மாத்திரணும். எப்படி? பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். அப்ப அது அகர்மாவா மாறிடும். அகர்மாவில் கர்மா. அப்போ அகர்மாவில் கர்மா, செயல் இன்மையில் செயல். நீங்கள் இப்ப வந்து எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க? சும்மா உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் சொல்றேன், நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்கல, நீங்க கிருஷ்ணரை பற்றி சிரவணம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
சோ கிருஷ்ணரை பற்றி கேட்பதினாலேயே பக்தியில் திளைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சோ இதுதான் வந்து அகர்மா. சோ நம்மளுக்கு சும்மா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இது செயலின்மை அப்படின்னு சொல்ல முடியாது. செயல்கள் செய்யாம இல்ல, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சிரவணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பகவானை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. சோ அப்பதான் அதுதான் வந்து அகர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. செயலின்மையில் செயல். சோ இது அகர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இப்ப வந்து இதே வந்து நீங்க யூடியூப்லயோ இல்ல பேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ எதையாவது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது அகர்மா ஆகாது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணர் சம்பந்தப்படுத்தி செய்யும் போது அது வந்து அகர்மாவாகி விடுகிறது, செயலின்மை ஆகி விடுகிறது. செயலின்மை அப்படின்னு ஏன் சொல்றோம்? அதுல பாவமும் நம்மளுக்கு வந்து சேராது. ஏன்னா பாவம் வந்தாலும் மறுபிறவி எடுக்கணும், புண்ணியம் வந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி எடுத்து வரணும். அப்போ அந்த பிறவியிலும் நம்மளுக்கு பக்தி செய்ய சான்ஸ் கிடைக்குமான்னு தெரியாது. அதனால நம்மளுக்கு பாவமும் வேண்டாம், புண்ணியமும் வேண்டாம். அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பக்தி தொண்டு செய்வதற்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். சோ யாரு அக்கர்மா செய்கின்றார்களோ அவர்கள் வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்டேஜ்ல, ஒரு மேல அந்த அந்த லெவல்ல இருக்காங்க அப்படின்னு வந்து இங்க பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். அவங்க செயல்களின் விளைவுகளிலே இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। तद्विद्धि प्रणिपादेन परिप्रश्नेन सेवया उपदेक्ष्यन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः। हरे कृष्ण माताजी। ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். சோ இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த ஞானத்தை, பகவானை பற்றிய ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்கிறதுல கூட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா எப்படிப்பட்ட ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்கணும்? ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வந்த, ஒரு நல்ல சீட பரம்பரையில் வந்த ஒரு குருவை தான் நம்ம தேர்ந்தெடுத்து அவர்கிட்டதான் வந்து நம்ம ஒரு சீடனாக இருந்து நமக்கு வேண்டிய சந்தேகங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து கொள்வது, எப்படி பக்தியை வளர்த்துக்கிறது அப்படிங்கறதெல்லாம் கத்துக்க முடியும். சோ அவர்தான் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து திணிக்காம சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை உள்ளது உள்ளபடி தன்னுடைய சீடர்களுக்கு வந்து எடுத்து சொல்லுவார். அவரை வந்து அவர்கிட்ட போய் சரணடைந்து நம்மளுடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கும் போது நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். சோ ஒரு குருகுலத்துல சேர்ந்து முதல்ல எல்லாம் அந்த ஆன்மீக குருவுக்கு வந்து வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்வாங்களாம். அவர் வந்து மனசு ரொம்ப சந்தோஷமாகி அவர் இந்த குழந்தைகளுக்கு வேண்டிய வித்தைகளை எல்லாம் வந்து சொல்லி தருவாராம். தன்னுடைய பிள்ளைகளை போலதான் அவங்க வந்து நடத்துவாங்களாம். அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங்கா இவருக்கு எவ்வளவு தெரியும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு குதர்க்கமா மனசோட அவர்கிட்ட போய் சேலஞ்சிங்கா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க கூடாது. ரொம்ப அடக்கத்தோட பணிவோட அந்த மாதிரி நம்ம வந்து அவர்கிட்ட வந்து கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு சொல்ல. அந்த ஆன்மீக குரு எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா அவர்கள் வந்து உண்மையை கண்டவர்கள். அவர்கள் வந்து பகவானை பற்றி அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொண்டவர்கள். அவர்கள் தன்னுணர்வு பெற்றவர்கள். தான் யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். தான் இந்த உடல் அல்ல, தான் ஆத்மா அப்படிங்கிறது தெரியும். தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். சோ அவர்களாலதான் அவங்க வந்து ஞானத்தை அளிக்க முடியும். அவங்கதான் உண்மையை வந்து சொல்லித்தர முடியும். உண்மையான ஞானம் எது? இப்ப பௌதீக கல்வி அப்படிங்கிறது உண்மையான ஞானம் கிடையாது. இந்த பௌதீக கல்வி உண்மையான ஞானமா இருந்தா எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும், வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, நாம் யார், கடவுள் யார், எங்கிருந்து வந்தோம், எங்க போகணும், இந்த பௌதீக வாழ்க்கையிலே வந்து நாம் எதிர்கொள்கின்ற துன்பங்களை எல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் இந்த பௌதீக கல்வி சொல்லி கொடுத்திருந்தா அது உண்மையான ஞானம். ஆனா அந்த பௌதீக கல்வி அதை சொல்லி கொடுக்க தவறிவிட்டது. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க நம்மளுடைய இந்த எஜுகேஷன் சிஸ்டம் இட் இஸ் ஃபெயிலியர் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஏன் சொல்றாங்க அப்படின்னா நம்முடைய குழந்தைகளை அது பலவீனமாக ஆக்கிவிட்டது. சோ நம்ம மார்க் தான் வேணும், அந்த நம்பருக்காக தான் நம்ம முயற்சி செய்கிறோமே ஒழிய அந்த குழந்தை நல்லவனா இருக்கிறானா, அவனுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறது, தாய் தந்தையிடம் எப்படி நடந்துக்கிறான், பெரியவங்களை மதிக்கிறானா, அவன் ஒரு சின்ன தோல்வி வந்துட்டா அதை எதிர்கொள்வதற்கு அவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அதெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கா? இல்ல. ஒரு குழந்தை ஒரு நீட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா சூசைட் பண்ணிக்குது. காதல் தோல்வி அப்படின்னு காதல்னு ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க சின்ன வயசுலயே, அதுல ஏதாவது அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறாங்க. எந்த ஒரு நெகட்டிவா ஏதாவது நடந்துருச்சுன்னா போதும், அதை தாங்கிக்க முடியல. ஒரு சின்ன சின்ன தோல்விகளை கூட தாங்கிக்க முடியல. ஆனா அவங்க என்ன படிச்சிருக்காங்க? நிறைய பின்னாடி ஒரு பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய டிகிரிய போட்டு வச்சிருக்காங்க. சோ அதனால என்ன பயன்? எதுவுமே கிடையாது. அப்போ இது எப்படி உண்மையான ஞானமாக இருக்க முடியும்? சோ இப்ப இருக்கிற பௌதிக கல்வி ஞானம் கிடையாது. நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறதோ அதுதான் உண்மையான ஞானம். அதை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு ஆன்மீக குருவை சரணடைய வேண்டும். இந்த நம்ம பிக்சர்ல பாக்குறோம் பாருங்க, கிருஷ்ணரும் பலராமரும். அவருடைய குரு சாந்தீபனி முனிவர். சோ 2 பேரும் எவ்வளவு அழகா குரு பக்கத்துல உட்கார்ந்து கத்துக்கிறாங்க பாருங்களேன். ரொம்ப அழகா இருக்குல்ல பிக்சர். பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கு. சோ இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அந்த ரீகேப் அது என்னென்னலாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறது. சோ இதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். மாதாஜி இப்போ உங்களுக்கு ஹரி